ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமேசிங் ஃபேக்ட்ஸ், இந்த வேர்ல்டில் இருக்கிற அமேசிங் பிளேசஸ். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் அந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ். அப்புறமேட்டு இப்படிலாம் இந்த உலகத்தில் இருக்கா அப்படிங்கிற பிளேசஸ். எப்படியும் நம்ம இது பார்க்க போகிறதில்ல, நேரில் போய் பார்க்க போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போமே, தெரிஞ்சுக்கலாமே இருக்கிற ஃபேக்ட்ஸ் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதை உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒருத்தர் சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா? அவங்க நேம் பார்பி குயின். ஓகே, அவங்க நமக்கு சொல்ல போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். 2 minutes தான் பேசுவாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமேசிங்கான ஃபேக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஃபேக்ட்டுன்னு தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். கருப்பு கலரில் மணல் பார்த்துருப்பீங்க, வெள்ளை கலரில் மணல் பார்த்துருப்பீங்க, ஏன் ப்ரௌன் கலரில் கூட பார்த்துருப்பீங்க. பச்சை கலரில் மணல் பார்த்துருக்கீங்களா? அதை நம்ம வீடியோவில் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடல் பற்றி நமக்கு தெரிஞ்ச பொதுவான ஃபேக்ட் என்னங்க? கடல்னால் நீல நிறத்தில் இருக்கும். அந்த கடல் நீரை டேஸ்ட் பண்ணால் உப்பாக இருக்கும். அதோட வாட்டர் ரொம்ப கிளியராக இருக்கும். நம்ம ஊரில் அந்த கிளியர் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் அதோட மணல் லேசான தங்க நிறத்துலேயே ஜொலிக்கும். ஆனால் ஒரு சில கடற்கரைகளில் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் இருக்குது. அட என்னம்மா, கடல்னால் நீர் இருக்கும், மணல் இருக்கும், இதை தவிர வேறு என்ன ஆச்சரியமாக இருக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, அவ்வளவு அதிசயமும் ஆச்சரியமும் நிறைஞ்ச ஒரு கடற்கரை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் நிறைஞ்ச கடற்கரை ஹவாய் தீவில் தான் இருக்குது. இந்த கடற்கரையை பப்பா கோலியா கடற்கரை அப்படின்னும் சொல்லுவாங்க. உலகத்திலேயே இந்த கடற்கரையில் மட்டும்தான் பச்சை நிறத்தில் மணல்கள் இருக்குது. ஆக்சுவலி அந்த நாட்டில் இருக்க மக்கள் யாரோ அந்த மணல் பச்சை நிறத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்பலை. ஏதோ பாசி படர்ந்து இருக்குது, அதனால தான் பச்சை நிறத்தில் இருக்குதுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே அந்த மணல் தான் பச்சை நிறத்தில் இருந்திருக்கு. எல்லாம் சரி, அந்த மணல் எப்படி பச்சை நிறத்தில் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் பச்சை நிறத்தில் இருக்குதுன்னா, அந்த ஊரில் எரிமலைகள் இருந்திருக்கு. அந்த எரிமலையிலிருந்து வர கனிமங்கள்னால தான் அந்த மணல் பச்சை நிறமாக மாறி இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால இந்த கடற்கரைக்கு பச்சை நிற கடற்கரை அப்படின்னு நேம் வந்திருக்கு. என்னதான் நம்ம செயற்கையாக பல விஷயங்கள் செஞ்சாலும் இயற்கையாக நடக்கிறதுக்கு அதிசயமும் ஆச்சரியமும் ஈடிணை ஆகாது. இது மாதிரிதாங்க, நமக்கு தெரிஞ்ச நல்லதை 4 பேருக்கு சொன்னால் நமக்கு நல்லது நடக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா அமேசிங்கான வீடியோஸ் அடுத்தடுத்து பார்ப்பீங்க.